வணக்கம். ஜலதோஷத்தின் போது தவிர்க்க வேண்டிய உணவுகளை பற்றி இப்பொழுது பார்ப்போம். பருவநிலை மாற்றம் ஏற்படும் போது ஜலதோஷம் மற்றும் காய்ச்சல் போன்ற பாதிப்புகள் உண்டாவது இயல்பானது. அவ்வாறு உடல்நிலை சரியில்லாத சமயங்களில் மருந்து மாத்திரையுடன் உணவு கட்டுப்பாட்டை மேற்கொள்ள வேண்டும். சேர்க்க வேண்டிய மற்றும் தவிர்க்க வேண்டிய உணவுகளை இப்பொழுது பார்ப்போம். காய்ச்சல் மற்றும் ஜலதோஷத்தால் பாதிக்கப்படும் போது உடலின் வளர்ச்சிதை மாற்றம் குறைவாக இருக்கும். எனவே எளிதில் ஜீரணமாகும் உணவுகளை மட்டும் சாப்பிட வேண்டும். எண்ணெயில் பொரிக்கப்பட்ட, மசாலா அதிகமாக சேர்க்கப்பட்ட மற்றும் அதிக கொழுப்பு சத்துள்ள உணவுகளை தவிர்க்க வேண்டும். பால் சார்ந்த உணவுகளை ஜலதோஷம் இருக்கும் நேரத்தில் அதிகமாக சாப்பிடும் பொழுது நெஞ்சில் சளி கட்டிக்கொள்ளக்கூடும். எனவே தயிர், மோர், சீஸ் போன்ற பால் பொருட்களை தவிர்ப்பது நல்லது. ஜலதோஷத்தால் சிரமப்படும் போது சுத்திகரிக்கப்பட்ட சர்க்கரை மற்றும் அதை கொண்டு தயாரித்த உணவுகளான சாக்லேட், இனிப்புகள் மற்றும் ஐஸ்கிரீம் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். சர்க்கரை அதிகமாக சாப்பிடும் பொழுது இரத்தத்தில் உள்ள வெள்ளை அணுக்கள் பாதிக்கப்பட்டு நோய் எதிர்ப்பு சக்தி குறைகின்றது. இதனால் எளிதாக நோய் பாதிப்பு ஏற்படுவதோடு உடல்நிலை சீராவதும் தாமதமாகும். வயிற்றில் அமிலத்தன்மையை அதிகப்படுத்தக்கூடிய காஃபி, டீ, குளிர்பானம் மற்றும் சோடா போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். ஜலதோஷத்துடன் சேர்ந்து வயிற்றுக் கோளாறு, உணவு ஒவ்வாமை மற்றும் வயிறு மந்தமான நிலை இருக்குமானால் காரசாரமான உணவுகள், ஊறுகாய் மற்றும் சிட்ரஸ் வகை பழங்களை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இவ்வுணவுகள் நிலைமையை மேலும் மோசமாக்கக்கூடும். மேலே குறிப்பிட்டுள்ள உணவுகளை தவிர்ப்பதோடு மட்டுமில்லாமல் சிக்கன் சூப், இஞ்சி பூண்டு கலந்த உணவுகள், இளநீர், தேன் போன்றவற்றை உணவில் தொடர்ந்து சேர்த்து கொள்ள வேண்டும். மஞ்சள் மற்றும் மிளகு ஆகியவற்றை அன்றாட உணவில் சேர்த்து கொள்வதால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து விரைவில் சீரான உடல்நிலை எட்டலாம். மாறிவரும் பருவநிலையில் இந்த குறிப்புகளை மனதில் கொண்டு செயல்படுதல் ஆரோக்கியத்தை அதிகரிக்கும். நன்றி.